ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டியான சிக்கன் 65 தான். வெளில கடைகளில் வாங்குகிற அதே டேஸ்ட்டோட வீட்டில் எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இன்க்ரீடியன்ஸை பார்த்துடலாம். 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். 65 மசாலா. இந்த 65 மசாலாவோடைய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஒரு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். இப்போது எடுத்து வச்சிருந்த 1/2 கிலோ சிக்கனை எடுத்துக்கலாம். 6 டேபிள் ஸ்பூன் 65 மசாலா சேர்த்துக்கிறேன். இந்த 6 டேபிள் ஸ்பூன் காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும் 1/2 கிலோ சிக்கனுக்கு. இப்போது ஒரு எலுமிச்சம்பழத்தில் பாதி எடுத்து நான் புழிஞ்சி அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்கிறேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 1/2 டீஸ்பூன். முட்டையோடைய வெள்ளைக்கருவை மட்டும் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை 1/2 அன் ஹவர் ஊற விட்டுக்கலாம். இப்போ 1/2 அன் ஹவர் ஊறிடுச்சு. இப்போ ஒரு வானலை எடுத்து சூடு பண்ணிக்கலாம். சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு ஏறட்டும். இப்போ எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. வச்சுருக்க சிக்கனை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது சிக்கனை திருப்பி விட்டுக்கலாம். இப்போது இதை நம்ம இன்னொரு பேஷனுக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.